உதயம் வர்ணா வேட்டிகள் ஷர்ட்டுகள் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வணக்கம் இந்தியாகிளிட்ஸ்ல இருக்கலே. பிகிலோட செலிப்ரேஷன் பயங்கரமா போயிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்லணும்னாக்கா பிகில் தீபாவளி தாங்க. சோ ஒன் ஆஃப் தி சிங்கப்பன் இஸ் ரைட் ஹியர். வெல்கம் டு மை ஷோ மிஸ் காயத்ரி ரெட்டி. ஹலோ. ஹலோ, எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கேன். How is this Diwali is treating you so far? In the Diwali motto la, this year has been the best year of my life in Solva, because this is my biggest achievement. So this Diwali is great, and 2019 has been great for me. Eppayachu neenga Vijay sir excited achirukinga in the process of while kandipa ellarum excited achu na kandipa excited achu neenga kandipa excited edhu eppathil na isa samaya irukarla appdin solte first day. Okay. எவ்ரி டே டெய்லியும் சமையல் தான் வருவார். ஃபர்ஸ்ட் டே பார்க்கும்போது ஹி வாஸ் வேரிங் ஐ திங்க் ப்ரௌன் ஜாக்கெட் ஆர் சம்திங், அதில் செம்மையாக இருந்தார். சப்பத்துலேருந்து ஸ்டார்ட் ஹேர் வாஸ் ஸ்டாண்டிங், நிற்க வச்சுட்டு பயங்கரமாக இருந்தார் ஃபர்ஸ்ட் டே. இப்போ எந்த விஜய் சார் ரொம்ப பிடிச்சிருக்கு, ராயப்பனா மைக்கில? ஐ லைக் ராயப்பன், ஐ லைக் போத், பட் லிட்டில் மோர் ஐ லைக் வைக்காம அவருக்குன்னு இந்த திக்குறது அதெல்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்களோ, ஆல் தோஸ் டைனி திங்ஸ், அந்த கண்ணோட கலர், minute things, details, yeah. Details adala vandu it made the character so you know great. So Gayathri, idha and the box neriya per vilaadi irukanga, so now then neenga inge irukkradunala na engonu inge irukkradunala bayama irke adha onnum prachana jolly vilaada porom. Okay, so idhila neenga badhil solla virumbala nu vechukongla, not a problem, neenga inga thirupi vechiralam. Okay. Okay, va nice, nice, yeah. No, now we'll play. Ready? Go on. எடுத்ததுமே அதுவா? எனக்கு தெரியும். I just like made it like. Okay. Oh my god. Kissed someone and regretted it. Answer. I have. Huh? I have kissed someone and regretted it. நான் பேர் சொல்லணுமா? அப்பலாம் இல்ல. இல்ல. Okay. ஆமா. ஆமா. ஏன் regret பண்ணீங்க? அது சொல்லணும். ஏன்னா வர்த் இல்ல. வர்த் இல்ல. Next time தப்பு பண்ணாதே. அம்மா பாப்பாங்களா இன்டர்வியூ? பாப்பாங்க, அது பரவாயில்ல, அது பரவாயில்ல. ஐயோ, வாட் வுட் பி ஈஸியர் டு கிவ் அப் ரிலேஷன்ஷிப்? இப்படியே வருது. பாருங்க, மற்றதெல்லாம் நல்லதா, ஐ மீன் லைக் எல்லாமே இருக்கு இதில் நல்லதா, உங்களுக்குன்னு தேடி தேடி வருது பாருங்க. ஸோ க்வெஸ்சன் என்ன, ஒரு வாட்டி படிங்க. ஸோ வாட் வுட் பி ஈஸியர் டு கிவ் அப், ரிலேஷன்ஷிப் ஆர் செக்ஸ்? ஐ வுட் கிவ் அப் செக்ஸ், பட் ரிலேஷன்ஷிப் ஐ திங்க் எனக்கு எப்பவுமே கூட யாராவது இருக்கணும். So relationship, I like to be in a relationship. I've been single for like 3 years now, and I would like to be in a relationship. I can give up sex also, but like what if it's a bad relationship? If it's a bad relationship, then definitely not. Okay, if it's a very nice thing. If it's a nice thing, okay. If it's a bad relationship, who will want to be in? Yeah, then yeah. Yeah, so she will go for the second choice. Okay. If you were to lose your money, memory, I'm handwriting so bad. If you were to lose your memory, what is the one thing or a person you will happily forget? So I was in not a very good relationship. Everybody would have gone through. Yeah, everyone has gone through that. So and the relationship would on the back, it was எப்படி சொல்றது, I would like to remember the good times, I would like to forget the bad times. Yeah. Not the person. She's genuine. She's really genuine. Nice. Thank you so much, Gayathri, for your time. And appa da mudinchi anjana ipo kai nadangala nindicha. Yeah, close panitaanga. Okay, nalla nalla question. Such a dangerous box that is. This is no. Yeah, yeah, this has got many people in trouble. Ama. So you eppa Vijay sir unga perla innen ketaru? First day ve ketaru. ஃபஸ்ட் டே அண்ட் ஹீ டென்ட் ஃபர்கெட் எனிபடிஸ் நேம். எல்லாரும் எவ்வளோ கேர்ள்ஸ் இருந்தோம், எல்லா பேரும் சொன்னோம், ஹீ ரிமெம்பர்ட் எவ்ரி ஒன்ஸ் நேம் டெய்லி. அப்புறம் அடுத்த நாள்லேருந்து இல் பி லைக் ஹாய் காயத்ரி, ஹாய் இந்துஜா, எல்லாரும் பேர் சொல்லி ஹாய் சொல்லுவார். போகும்போது பாய் சொல்லிட்டு அண்ட் ஹீ ரிமெம்பர்ட் ஆல் அவர் நேம்ஸ். தட்ஸ் எவ்ரிபடி என்ன பர்செப்ஷன், அவங்களுக்கு என்ன மைண்டில் இருக்கோன்னா,
பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து லைக் ஒரு மாதிரி ஆட்டிடியூட் காமிப்பாங்க, எல்லாருக்கிட்ட பேச மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு தாட் இருக்கும் எல்லாருக்கும். பட் தென் விஜய் சார் சோ ஸ்வீட், he used to sit and talk to all of us. ரொம்ப நல்லா பேசுவார், இஸ் வெரி வெரி ஸ்வீட். நாங்கள் வில் கீப் மேக்கிங் ஹிம் லவ். அவர் சிரிக்கும் போதெல்லாம் வி கெட் ஹாப்பி. வென் யூர் என்டர்டெய்னிங் சம்மன் லைக் ஹிம், அது ஒரு ஹாப்பினஸ் வரும்ல நமக்கு. ஸோ சோ அந்த மாதிரி உட்கார்ந்து ஜாலியா பேசி வில் மேக் ஹிம் லாஃப். எப்படி லைக் சம் ஆல் ட்ரை அண்ட் மேக் ஹிம் லாஃப். உங்களுக்குள்ள கலாய்ச்சிப்பீங்களா? ஆமா, வில் பீ கலாய்ச்சிங். गर्ल्स குள்ளியே வில் பீ டீசிங் ஈச் अदर. சோ அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஹி ஃபவுண்ட் இட் வெரி என்டர்டெய்னிங். ஓகே. அண்ட் அந்த ஃபர்ஸ்ட் ஷாட்டே வந்து கொஞ்சம் ஒரு டஃப்பான ஒரு ஷாட் தான் வெச்சுக்கோங்களே. நீங்க அழுவீங்க. யூ வில் பீ அப்போசிங் ஹிம். சோ அந்த ஒரு டைம்ல எப்படி இருந்தது உங்களுக்கு லைக் அந்த ஒரு ஷாட் ன்னு வரும்போது? ஃபர்ஸ்ட் டைம் வி ஆர் சீயிங் விஜய் சார். விஜய் சார் இஸ் எமோட்டிங் இன் ஃப்ரண்ட் ஆஃப் அஸ். அது ஐ கான்ட் இவன் எக்ஸ்பிளைன். அ வெரி டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தட் வி ஹேட். ஓகே. ஸோ உங்களோட போர்ஷன்ஸும் சொல்ல மார்க் பண்ணி பார்த்தது அந்த சிங்கப்பெண்ணே சாங்கில் வரும்போது அந்த பாக்ஸிங் சீக்வன்ஸ். அது எத்தனை நாள் ஷூட் பண்ணாங்க? ஒரு நாள் தான். வி ஷார்ட் ஃபார் அபவுட் ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆர் சம்திங். ஒன் ஹவர் ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் ஷூட் பண்ணோம். எனக்கு ஆக்சுவலாக ஐ வாஸ் வெரி வெரி சிக். ஐ ஹேட் 103 ஃபீவர், இஸ் பர்னிங். அன்றைக்கி ஷூட் இல்லைனா நான் வந்து ஐ வுட் ஹவ் பின் அட்மிட்டட் இந்த ஹாஸ்பிட்டல் சம்திங். ஐ வாஸ் இன் சச் அ பேட் கண்டிஷன். ஸோ அது எப்படியாவது பண்ணணும்னு சொல்லி அதுவும் ஸ்டூடியோக்குள்ளே எடுத்தாங்க. அதை ஏசி இருந்தது, எனக்கு ஸ்வெட் ஆகணும், அந்த ஸ்வெட் வராது ஆப்வியஸ்லி. ஸோ ஃபுல்லாக வாட்டர் ஸ்ப்ரே பண்ணியிருந்தாங்க. ஸோ ஏசியில் அந்த ஐ வாஸ் ஃபீலிங் ஈவன் மோர் கோல்ட் அண்ட் த ஃபீவர் வாஸ் கெட்டிங் வேர்ஸ் ஆல்சோ. ஆனால் எப்படியும் ஐ ஹேட் டு டூ இட். ஏன்னா பாக்ஸிங் வந்து இட்ஸ் லைக் கார்டியோ. ஃபீவரில் கார்டியோ பண்ணால் எப்படி இருக்கும்? இட் வாஸ் வெரி டிஃபிகல்ட். ஆனால் எப்படியோ பண்ணி முடிச்சிட்டேன். அண்ட் அட்லீஸ் சார் பற்றி உங்ககிட்ட நான் இன்னும் கேட்கவே இல்லை. ஸோ அவர் எப்படி செட்ஸில்? வென் இட் கம்ஸ் டு ஒர்க் ஹீ ஸ்ட்ரிக்ட். அவரோட ஒர்க், அவரோட ஷார்ட், இந்த ஷார்ட் வேணும்னா அது வந்து கரெக்டாக இருக்கணும் அவருக்கு. மற்றபடி அவர் வந்து நம்மளுக்கு ஒரு பிரதர் மாதிரி. ஸோ நல்லா கலாய்ச்சிட்டு ஹீ இஸ் வெரி எப்படி சொல்கிறது, ஹீ இஸ் வெரி ஹம்பிள். அண்ட் வி ஹேட் அ லாட் ஆஃப் ஃபன் வித் ஹிம் பேசிக்லி. ரொம்ப அவர் டைரக்டர் ஆர்டிஸ்ட் எப்படி ட்ரீட் பண்ணுமோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு ஃபேமிலி மாதிரி, ஆஸ் ஐ டோல்ட் யூ. ஸோ அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அட்லீஸ் சரோட படம் எது வந்தாலும் சரி அவங்களுக்குன்னு சில ட்ரோல்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மூவி வந்து இதுலேருந்து காப்பி பண்ணாங்க, இதுலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய ட்ரோல்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள பார்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி ஒரு நெகட்டிவான விஷயங்களை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு? ஹவு டு யூ சீ திங் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பார்க்கும்போது? அவர் வந்து அவ்வளோவா கண்டுக்க மாட்டார். அது எல்லாமே வந்து மைண்டில் எடுத்துக்கிட்டால் யூ கான்ட் ஒர்க், யூ கான்ட் மூவ் ஃபார்வர்ட். ஸோ நெகட்டிவ்ஸ் எல்லாம் அவர் அவ்வளோவா வந்து இட் டசன்ட் கெட் டு ஹிம். அதெல்லாம் வந்து பார்க்காம ஹீல் ஜஸ்ட் கண்டினியூ வித் ஹிஸ் ஒர்க். பார்ப்பாரு, ஓ அப்படியா சரி ஓகே அவ்வளோதான். அது ரொம்ப ஃபீல்லாம் பண்ண மாட்டார் அவர் அப்படியே. பிகாஸ் ஹீ நோஸ் ஹீஸ் குட், வி ஆல் நோ ஹீஸ் குட். இஃப் சம்படி இஸ் க்ரோயிங், ஆப்வியஸ்லி சம்படி வில் ட்ரோல். ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு இருப்பாங்க நிறைய பேர். ஸோ ஆஸ் அ டைரக்டர் ஹி ஹஸ் டு கீப் மூவிங் ஃபார்வர்ட். ஸோ திஸ் இஸ் கான் சம்திங் பர்சனல் டு ஹியர். உங்களோட சிங்கப்பெண் மூமெண்ட், ஏன்னா நான் சில விஷயங்கள் உங்களை பற்றி ரிசர்ச் பண்ணும்போது தெரிஞ்சு வந்தது தெரிய வந்தது என்னென்னா வந்து நீங்கள் கொஞ்சம் டஸ்கியாக இருக்கிறதுனால வந்து யூ ஹேட் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நம்மலாம் வந்து ரேம்ப் போக முடியுமா இந்த மாதிரிலாம். இஸ் தட் ஸோ? ரேம்ப் வந்து அப்படி கிடையாது. மாடலிங்கில் வந்து தி ஸ்கின் ஒர்க்ஸ் கரெக்ட். ஆனால் வென் இட் கம்ஸ் டு மூவிஸ் அப்போது வந்து தெரியல. இப்போ வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் நிறைய பேர் வந்துட்ருக்காங்க, பட் அந்த டைமில் when I was in college and all that, நிறைய பேர் வந்து they used to tease, நீ வந்து டார்க்காக இருக்க, எப்படி நீ மாடலிங் பண்ணுற, உன்னால் மூவிஸ் பண்ண முடியாது. ஸோ ஆஃபர் வந்தாலும் எப்படி எப்படி உனக்கு ஆஃபர் வந்தது, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ ஐ யூஸ் டு ஃபீல் பேட். அதுக்கப்புறம் நான் வளர வளர ஐ யூஸ் டு ஃபீல் பேட். ஆனால் வென் ஐ சா மை செல்ஃப் க்ரோ ஐ ரியலைஸ் இட்ஸ் ஜஸ்ட் அ கலர். இதுவும் நல்ல கலர் தான். ஐ லவ் மை கலர். ஐ வுட் நெவர் யூனோ டூ எனி திங் டு பிகம் ஃபேர் ஆர் எனி திங். இஃப் கிவன் அ சாய்ஸ் ஐ வுட் ஸ்டில் பி லைக் திஸ் ஒன்லி. ஸோ இதுதான் உங்களோட இந்த ஒரு ஃபியர் நீங்கள் ஓவர் கம் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்தது உங்களுக்கு இந்த போல்டு உங்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்கிறதுக்கு? ஸோ நான் 2016 மிஸ் இண்டியாவுக்கு போனேன். அப்போது வந்து அப்போ தான் அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் எல்லாம். பிஃபோர் தட் ஐ வாஸ் ஃபீலிங் அ லிட்டில் சரி நம்ம டஸ்கியாக இருக்குமே. அப்பப்போ வந்துட்டு போவோம் அந்த தாட், ஃபேர் அந்த இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருமே அப்படியெல்லாம் நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் ஆஃப்டர் ஐ வென்ட் ஃபார் மிஸ் இண்டியா ஐ ரியலைஸ்ட் எனக்கு வந்து ஐ ஃபீல் பீங் டஸ்கி இஸ் பெட்டர் தென் பீங் ஃபேர். ஐ ஃபீல் ஓகே. ஸோ அங்கேருந்து தான் பிகாஸ் ஐ லைக் திஸ் கலர். ஓகே. ஸோ நிறைய பேருக்கு பிடிக்குங்க, எனக்கும் பிடிக்கும். படம் வந்து நிறைய ஷூட் பண்ணியாச்சு. படம் கிட்டத்தட்ட மோர் தென் ஒரு 5 hours கண்டென்ட் இருந்திருக்கும். ஆமாம். ஓகேவா? மோர் தென் சில சீன்ஸ்லாம் டெலீட் ஆகிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் போர்ஷன் ஏதாவது டெலீட் ஆயிருக்கா? டெலீட் ஆச்சு. அப்படியா? நான் ஒரு கோல் அடிப்பேன், அந்த கோலை காணோம் படத்தில், அது காணோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டைலாக் இருந்தது. ஓகே. இட்
got cut. Because அது ரொம்ப அந்த சீன் ரொம்ப லெங்தா இருந்ததுன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. உங்களோட ஒரு பிகில் மூமெண்ட் அப்படின்னா இந்த படம் முடிச்சதுக்கு அப்புறமா அதை எப்ப சொல்வீங்க? ஒரு பிகில் மூமெண்ட் செம்மையா இருந்தது அப்படி வெறித்தனமா இருந்தது அப்படின்னா, படம் முடிஞ்சு வெளியே வரும்போது நிறைய பேர் வந்து செல்ஃபி எடுத்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இது எல்லாமே ஐம் எக்ஸ்பீரியன்ஸிங் படத்தில் அந்த ஃபர்ஸ்ட் ஷோ அந்த கிளாப்ஸ் எல்லாமே அது கூட ஃபர்ஸ்ட் டைம். அண்ட் வெளியே வரும்போது ஆட்டோக்காரங்க எல்லாருமே வந்து அந்த பொண்ணு வந்து அந்த படத்தில் நடிச்சு அப்படின்னு சொல்லும்போது ஐ ஃபெல்ட் ரியலி ஹாப்பி. உங்களுக்கு பிகில் அடிக்க தெரியுமா? தெரியாது. சும்மா குக்கர் விசில் மாதிரி அது தெரியாது, வராது. இப்படி கூட தெரியாது? சும்மா நோ, சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. இல்ல இல்ல, ஐ காட் இட். என்ன பண்ணுனா அந்த உள்ள இருக்க நம்ம டங்க் இருக்கு இல்லையா, அதை வந்து லைட்டா இப்படி இப்படி இருக்குல்ல, நம்ம டங்க் அதுவும் இப்படி இருக்கு. ஸோ இப்படி பண்ணீங்கன்னா போதும். தட்ஸ் ஆல், தட்ஸ் ஆல். இப்படி பண்ணுங்க, தட்ஸ் ஆல். கீப் பிராக்டிசிங், யூ வில் கெட் இட்.